ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே இப்ப ரீசெண்டா ஜோதிகா சாரின்னு எல்லாருமே அடிக்ட் ஆகி இருந்திருப்பீங்க, அப்படிதானே? நான் யாருமே வியர் பண்ணாத கலெக்ஷன்ஸ் தான் வியர் பண்ணணும் அப்படின்னு நான் மோஸ்ட்லி ஆசைப்படுவேன். பட் எனக்குமே நிறைய நடிகர், அந்த நடிகை சாரி இந்த நடிகை சாரின்னு எல்லாரும், அதுல இந்த ஜோதிகா சாரி ரீச் ஆன மாதிரி எந்த சாரி ரீச் ஆகல அப்படிங்கிறது எனக்கு நான் பார்த்த வரைக்கும் இது. இந்த சாரி எனக்கு யார் அனுப்புனாங்க அப்படின்னா, இன்ஸ்டாகிராம்ல இசை கலெக்ஷன் அப்படிங்கிறவங்க தான் எனக்கு ஆசை இது இந்த சாரி அனுப்புனாங்க. உண்மைக்குமே ஒரு 5 மினிட்ஸ்ல வியர் பண்ணிட்டேன். ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் நம்ம இது பண்ற மாதிரி இல்ல, அவ்வளவு அழகா இருக்கு. எந்த ஒரு மிஷினை வச்சு டிரா பண்ணல, நம்மளே கையை வச்சு அழகா இது பண்ணிக்கலாம். பிளவுஸ் வேற எதுவும் போடாதீங்க, இதுல என்ன பிளவுஸ் இருக்கோ அதையே போடுங்க. சிம்பிளா ஆக்சசரிஸ் போட்டாலே போதும், எந்த ஒர்க்கும் கொடுக்க வேண்டாம். நான் இது சும்மா இருக்கனால போட்டிருக்கேன். இது போடாட்டாலுமே அழகா இருக்கும். ஒரு ஜுவல் மட்டும் போட்டாலே. உங்களுக்கும் இந்த சாரி வேணும் அப்படின்னா அவங்க பேஜை போய் செக் பண்ணுங்க. ஓகேவா?